வணக்கம் மக்களே, so welcome to 28 days of gratitude practice from the book The Magic written by Rhonda Byrne. இன்னைக்கு நமக்கு 18th day and இந்த gratitudeல நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய ஆள் ஆயிருப்போம். இதெல்லாம் நீங்க 18 days பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நன்றி உணர்வு அப்படிங்கிறது நம்மளோட பெஸ்ட் நண்பன் அப்படிங்கிறது. பிகாஸ் நம்ம எல்லா விஷயத்திலயும் நன்றி உணர்வை நம்ம கூட எடுத்துட்டு தான் போறோம். ஸோ இன்னைக்குள்ள பிராக்டிஸ்லயும் அந்த நன்றி உணர்வு உங்களோட ப்ராப்ளம்ஸ், நீங்க முடிக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் அண்ட் சொல்யூஷன் தெரியாம முழிச்சிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் எப்படி மேஜிக்கலா உங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம லைஃப்ல சின்ன சின்ன பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், சின்னச்சல்கள், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஏன் நம்ம கஷ்டப்படுறோம், ஏன் இந்த விஷயத்துல நம்ம இரிட்டேட்டடா ஃபீல் பண்றோம்னு நம்மளுக்கு தெரியாது. சில வேலைகள் எப்படி முடிக்கிறதுன்னு தெரியாம எரிச்சல் படுவோம், சில வேலைகளை முடிக்கணுமே சொல்லிட்டு கஷ்டப்படுவோம். சில டைம் சில ப்ராப்ளம் உங்க ஃப்ரெண்ட்ஸோட நடந்துருச்சுன்னா ஆர் யார் கூடயாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அதுக்கான சொல்யூஷன்ஸ் எல்லாம் தெரியாம நம்ம வந்து திக்கி திணறிட்டு இருப்போம். ஸோ இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி உங்க லைஃப்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ எல்லாமே ஒரு லிஸ்ட் அவுட் பண்ண போறீங்க. இப்படி நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணும்போது நீங்க சொல்ல முடியாத பிரச்சனைகள், நீங்க ஏன் இப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க எழுதும் போது உங்களுக்கு எப்படி நீங்க இருக்கிறீங்களோ அப்படியே உங்களை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு விஷயமா நீங்க இதை எடுத்துக்கோங்க. இந்த லிஸ்ட்ல நீங்க வந்து எல்லாத்தையுமே எழுதலாம். ஒர்க் லோட் அதிகமா இருக்கு, உங்களுக்கு தூங்குறதுக்கு கூட டைம் கிடைக்கல அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையா இருக்குன்னா அதை எழுதுங்க. ஸோ உங்க வீட்டை பார்த்துக்கவோ உங்க குழந்தைங்களை பார்த்துக்கவோ உங்களுக்கு ஒரு ஆள் வேணும் அண்ட் அதை பார்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டான ஒரு சிச்சுவேஷன் அமையலை அப்படின்னா அதையும் எழுதுங்க. நீங்க ஜாப் எங்கேயோ இருக்கிறீங்க, உங்க வீட்டுக்கிட்ட நீங்க அந்த ஜாப் எடுத்துட்டு வரணும், ஸோ அதை எப்படி பண்றது, ஏன் இந்த மாதிரி இந்த சிச்சுவேஷன் இருக்கு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதையும் எழுதுங்க. ஸோ இந்த எல்லா விஷயத்தையும் நீங்க எழுதி முடிக்கும் போது இதுதான் உங்க பிரச்சனைன்னு உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிடும். அந்த பிரச்சனையில இன்னைக்கு நீங்க ஒரு 3 ப்ராப்ளமை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த லிஸ்டுக்கானே மேஜிக்கல் லிஸ்ட், மாயாஜாலமாய் முடிக்கப்பட வேண்டிய வேலைகள் அப்படின்னு போட்டுக்கோங்க. தென் நீங்கள் வந்து இந்த 3 விஷயங்களும் உங்களுக்கு மேஜிக்கலாக நடந்து முடிஞ்சிருச்சுன்னா எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணி அதுக்கு தேங்க்யூ சொல்ல போறீங்க. இதுக்கு நீங்கள் வந்து இமேஜின் பண்ண போறீங்க. அந்த வேலை உங்களுக்கு இவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்ததோ அது எல்லாமே தள்ளிட்டு அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு அடுத்த செகண்ட்ல இருந்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க அண்ட் அதுக்கு நீங்கள் எவ்வளோ நன்றி சொல்வீங்க அப்படின்னு நீங்கள் இமேஜின் பண்ண போறீங்க. இந்த இமேஜினேஷன்ல உங்களுக்கு இந்த வேலை எப்படி நீங்க முடிக்க போறீங்கிறது டவுட் வரக்கூடாது. பிகாஸ் அந்த வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இது எல்லாமே நீங்க 1 minute டைம் எடுத்து இமேஜின் பண்ணுங்க. ஸோ 3 விஷயங்கள் இருக்குன்னா 3 டிஃப்ரெண்ட் டைமிங்ஸ்ல இன்னைக்கு பண்ணுங்க. மிச்சம் இருக்கிற விஷயங்களை வேற எந்த டைமிங்ல வேணாலும் நீங்க 1 minute எடுத்து பண்ணலாம். விசுவலைசேஷனுக்கு கொஞ்சம் டைமிங் கொடுங்க. சீக்கிரமே அந்த ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு சால்வ் ஆகுறத நீங்க பாப்பீங்க. ஸோ தேங்க்யூ. தட்ஸ் இட் ஃபார் டே 18. நாளைக்கு டே 19ல உங்களை மீட் பண்றேன். டே 19 மேஜிக்கல் டு டூ லிஸ்ட். உங்களோட பிளெஸிங்ஸை கவுண்ட் பண்ணி அதுக்கு தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூன்னு 3 தடவை சொல்ல போறீங்க. நீங்க முடிக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள், ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே ஒரு லிஸ்ட் போட்டு எழுதி அதுக்கு மேஜிக்கல் டு டூ லிஸ்ட் அப்படின்னு டைட்டில் கொடுத்துருங்க. அந்த விஷயங்கள 3 ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்காக மேஜிக்கலாக செஞ்சு முடிக்கப்பட்டுருச்சு, உங்களோட ப்ராப்ளம்ஸும் சூப்பராக சால்வ் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி 3 டிஃப்ரெண்ட் டைமிங்ஸில் இமேஜின் பண்ணி 1 minute டைம் எடுத்து இமேஜின் பண்ணி அதுக்காக தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூன்னு சொல்லுங்க. அண்ட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட மாயாஜால கல் எடுத்தவங்க கைக்குள்ளே வச்சுட்டு இன்னைக்கு நடந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு நன்றி சொல்லிட்டு தூங்குங்க. தேங்க்யூ.